டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் சத்திமான் ரொட்டாவேட்டர் இது இரண்டு தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டிராக்டருடைய விவரங்கள் பற்றி பார்த்துருவோங்க. டிராக்டர் வந்து ஸ்வராஜில் 960 FE அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. 960 FE மாடல் வண்டி. வண்டியோட மாடல் 2016 மாடலுங்க. 2018 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க, ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். இது வரைக்கும் 2600 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. ரிவர்ஸ் ஸ்பீட் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் அண்ட் பம்பர் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% வந்து இருக்குங்க. ரியர் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40% வந்துருக்கும். தெளிவான கண்டிஷனோட டயர்ஸ் தாங்க. வண்டியோட எஃப்சி கரண்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சத்திமானுடைய டஸ்கர் சீரிஸ் ரொட்டாவேட்டரை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 42 கத்தி ரொட்டாவேட்டருங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள ரொட்டாவேட்டர் தான். இந்த ஸ்வராஜ் 960 FE மாடல் வண்டி மற்றும் சத்திமானுடைய 42 கத்தி டஸ்கர் சீரிஸ் ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த இரண்டுமே இருக்கிற இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜில் 960 FE மாடல் வண்டி மற்றும் சத்திமான் 42 கத்தி டஸ்கர் சீரிஸ் ரொட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.